Hello student, this video we are going to see important vegetable crop, that is tomato, right? Pest of tomato. Before enter the topic, you have to see some important points regard to the tomato crop, right? You can note the important varieties, that is PKM1 and CO1, CO2, CO3 or Marudam varieties and Payur. It is otherwise called culinary vegetable. Height of tomato plant up to 180 cm or 6 feet. It is actually vine type. Scientific name of tomato is Solanum lycopersicum, right? Crop duration is about 5 months. Okay, cropping season is May to June and November to December. Right? Seed rate is 300 to 350 gram per hectare. Right, spacing is 45 into 30 cm and 60 into 45 cm. Right, NPK at the rate of 75, 150 kg per hectare. Right, we can use tricontinol spray 1.25. PPM for effective growth and development of plant, right? So idhila so contact and systemic insecticide, so endha the concept use pannalam paakalam, right? First, see the fruit borer, symptom is borer in fruits, right? Here we already seen Helicorba armigera in with the crop. Habitat of Helicorba armigera, that is it hits its head partially inside the fruit and rest of the body hanging outside. This is a peculiar symptom of Helicorba armigera. We have already seen in benthic crop. So idhukku endha chemical use pannuvom, right? We can go for systemic insecticide because it is partially inside the head, right, into the fruit. So we can use systemic insecticide. Next one is pinworm, right? It's invasive pest of tomato. See the pinhole symptom on fruits, right? It's a peculiar symptom of pinworm. So for the pinworm, we can use contact insecticide as well as systemic insecticide. Next one is Hada beetle. Hada beetle also we have already seen in brinjal crop, right? Symptom is skeletonization in leaf. So see the coccinellate purivandigal. So the important black dots are present in each elytra. So identification mark for Hada beetle or coccinellate beetle. Symptom is scraping of chlorophyll content on leaf. So if the Hada beetle we can go for contact insecticide. Okay. Next one is leaf feeding caterpillar as well as fruit borer. Symptom is irregular feeding on leaf and damage on fruit. For that, the contact insecticide is effective control for leaf feeding caterpillar because cause damage on both fruits and leaf. Right. Next one is white fly sucking pest. Right. It's a vector of leaf curl virus. It's also already seen in bendi. So in the vector we can go for systemic insecticide because sucking pest. Next one is aphid. Important symptom is curling, honeydew and sooty mold. See the adult of aphids. Here important symptom is curling. It has peculiar identification or cornicles. It's a defensing organ of aphid. Cornicle, see the cornicle. It's actually present in fifth dorsal side of abdomen. Coming to next one, leaf miner, Lyria mesogenus. Leaf miner. It's actually present in inner layer of epidermis, right? It's scrapped layer of epidermal. It shows the transparency symptom of dermal layer of leaf. For that, we go for systemic insecticide to control leaf miner, right? Right. Next one is stem borer, right? Stem borer is also already seen in brinjal crop, right? So same genus cause damage in tomato also, right? See the stem borer. It's same genus of brinjal crop. The borer are present in base of stem and drying of tender shoot. It's a peculiar symptom of stem borer, right? It's not only present in tender shoot, also present in base of stem. Next, we go for scanned mode of 3D presentation, right? Scanned mode for your revision. So this is a leaf eating caterpillar. See the cursor, right? This is fruit borer Helicorba armigera. See the mouse cursor, right? This is a pinworm, right? This is a stem borer. See aphid and this white fly. So Hada beetle. It's just for revision, right? Stem borer also present in base of stem in tomato plant.
That's why the plant may be cause maybe stunted growth, right? So last one is leaf miner, right? This mode will help the identification of pest in tomato. So புதுசாக இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் கோ த்ரூ தி பெஸ்ட் ஆஃப் டொமேட்டோ. அண்ட் ஃபைனலி தி இம்பார்ட்டன்ட் பெஸ்ட், தட் இஸ் இன்வாசிவ் பெஸ்ட் ஆஃப் டொமேட்டோ இஸ் பின்வார்ம். ரைட், டு டு அப்சல்யூட்டா. இட் சிம்டம் இஸ் ஷார்ட் பின் ஹோல் சிம்டம் இன் ஃப்ரூட்ஸ். ரைட், இட்ஸ் இம்பார்ட்டன்ட் ஒன் ஜஸ்ட் ஃபார் ப்ரிவிஷன். ரைட், ஸோ அப் டு 3D ப்ரெசன்டேஷன். நெக்ஸ்ட் வி கோ ஃபார் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் tomato crop pest. Scientific name மட்டும் ஸ்பீடாக ஸ்பெல் பண்ணுறேன், ஜஸ்ட் லிசன். ரைட், ஃபர்ஸ்ட் ஹெலிகோர்பா ஹர்மிஜரா, நெக்ஸ்ட் ஒன் இஸ் லிரியோமைசா ட்ரைஃபோலி அண்ட் ஸ்போடோப்ட்ரா லிட்யூரா, பெமிசியா டபாசி அண்ட் த்ரிப்ஸ் டபாசி. நெக்ஸ்ட் த்ரிப்ஸ் ஜீனஸ் இஸ் ஃப்ரான்கினியெல்லா ஸ்குட்ஸி அண்ட் கீடியோசோமா ஃபுல்லோனிக்கா and Idiosema materna and Idiosema ancilla. The genus Idiosema, otherwise called Othrys, in nest invasive pest Tito absoluta. Coming to minor pest, Aplacna vigingso punctata, Trichoplusia nii, Aphis gossypi and Mysus persicae, Amrasca divastans, Usurpera peticilla, Thormia operculella, டெட்ராநைக்கஸ் சின்ன பேரினஸ். ரைட், சில பேருக்கு ஃபெயில் பண்ண கஷ்டப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ ஸ்லோவாக வாசிச்சு காட்டும். ரைட், ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி 3D ப்ரெசன்டேஷனில் இம்பார்ட்டன்ட் பெஸ்ட், மைனர் பெஸ்ட், மேஜர் அண்ட் மைனர் பெஸ்ட் பார்த்துருக்கோம். ரைட், கோ ஃபார்வர்ட் டிஸ்கிரிப்ஷன். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஃபுட் போர்ட் ஹெலிகோர்பா ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் சி தி சிம்டம் ஆஃப் ஹெலிகோர்பா ஆரம்பிச்சிடும். ரைட், ஃபர்ஸ்ட் அப் டு 4 இன்ஸ்டால் will cause damage on leaf. Fourth instar onwards will go for and cause borrowal symptom. Right, see the picture. Identification mark is lung and hairs. So இதில் சிம்டம் வச்சு நம்ம கெமிக்கல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணலாம் எப்படி சார்? ரைட், ஃபஸ்ட்டு 4 இன்ஸ்டார் வரைக்கும் இட்ஸ் அ லீஃப் ஃபீடர். ரைட், ஸோ அப்போ ஃபஸ்ட் 4 இன்ஸ்டார் வரைக்கும் நம்ம காண்டாக்ட் இன்செக்டிசைட் யூஸ் பண்ணி இருக்கோம். ரைட், அப்படி இல்லை கிராஸ் ஆகிட்டு 4th இன்ஸ்டார் வந்துடுச்சு அப்படின்னா யூ கோ ஃபார் சிஸ்டமிக் இன்செக்டிசைட், பிகாஸ் ஸோ அது ஃப்ரூட் போரராக மாறிடும். ரைட், ஓகே, ஃபார் தி எஃபெக்டிவ் கண்ட்ரோல் வி கேன் யூஸ் போத் சிஸ்டமிக் அண்டு காண்டாக்ட் இன்செக்டிசைட் லைக் டைமெத்தியூட் எக்ஸெட்ரா. சிறிய எக் எக்ஸ் ஆஃப் ஹெலிகோர்பா ஆரம்பிச்சிடும். ரைட், இட்ஸ் நார்மலி எல்லோஷ் ஒயிட் ஸ்பெரிக்கல் எக். ஓகே, சீன் இன் டெண்டர் ஷூட்ஸ் அண்ட் யங் ஃப்ரூட்ஸ். இட் ஹேஸ் எக் ஜென்ரேஷன் பெர் இயர். ப்ரீபேஷன் நார்மலிட்டி எக்ஸ் இன்ஸ் ஆயர் ஹெட் த்ரெஸ்ட் இன் சைட் தி ஃப்ரூட் and rest of the body hangs outside. This is peculiar identification mark for Helicorba armature. Right, மற்ற லார்வாலும் போர் ஹோல் பண்ணிட்டு உள்ளே போயிடும், இல்லைன்னா வெளியே கடிச்சு தின்னுட்டுருக்கும். பட் ஹெலிகோர்பா மட்டும் பாதி தலையை உள்ளே விட்டுட்டு மீதி உள்ளே போகக்கூடிய தத்தளிச்சிட்டு மாதிரி கஷ்டப்படுற மாதிரி தெரியும். ரைட், இட்ஸ் பெக்யூலர் சிம்டம். கமிங் டு பீப்பா, அப்டேக் டைப் ஆஃப் பீப்பா, ஜென்ரலி ப்ரெசன்ட் இன் சாரி. கமிங் டு அடல்ட், பெக்யூலர் மார்க்கிங் இஸ் ஹேவிங் வி ஸ்பெக் on forewing. Right, it's a light brown color stout moth. Coming to management, so management, hello, listen pannunga. First one is pheromone trap, it's light trap and hand destruction, and go for resistant variety, that is Rupari Roma and Prusa Red Plum. Right, and you can use egg parasitoid Trichogramma chylonis and predator Chrysopelle carnea. Also use egg parasitoid like Chelonas narayani and Campholetes chloridae and Carcellia, larval parasitoid Brachon kitcheneri and Microbrachon curvimaculatus. Next, you can use NPV at the rate of 1.5 × 10^12 POBs per hectare. POBs means poly occlusion bodies. Use with tea pot and cotton seed kernel extract at the rate of 300 g per hectare. So you 3 times application pannum, followed by Trichogramma release. Grow the American tall marigold variety. Right, 1:6 ratio la namba grow pannum to attract Helicorba ornamentum. Right, and also we go for insecticide carbaryl. So listen, so in the concept ungalukku puriyum, see the picture. So naduvula crop irukku, that is actual main crop. So sutti
ட்ராப் கிராப் இருக்கு. ஜஸ்ட் லிசன் மை கான்செப்ட். சென்ட்ரல் இருக்கிறது யுவர் மெயின் க்ராப், ட்ராப் க்ராப். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இது வரைக்கும் நான் சொன்ன மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிசஸ் எல்லாம் கம்பைன் பண்ணி அடிக்க போகிறோம். ஓ சார், எப்படி பண்ணலாம்? ரைட், ஃபர்ஸ்ட் வி சேவ், யூ ஷுட் சேவ் தி அவர் மெயின் க்ராப். ரைட், ஸோ அதுக்கு நீம் அப்ளிகேஷன் நம்ம இதுக்கு கொடுப்போம். நீம் இஸ் ஏ குட் ரிப்பலண்ட். ஸோ இதில் மெயின் க்ராப்புக்கு இன்செக்ட் வராமல் இட் வில் ரிப்பல். ஸோ அது ரிப்பல் பண்ணும்போது எங்கே சார் போகும் அப்படின்னா, டைரக்ட்லி கோ ஃபார் ட்ராப் க்ராப். ஸோ இதான் கான்செப்ட். ட்ராப் க்ராப் எங்கே இருக்கும் அங்கே போகிறோம், நாலு சைட்லையும் ட்ராப் க்ராப்பை நோக்கி போகிறோம். இஸ் அண்ட் கான்செப்ட். ஸோ இதுக்காக நீம் அப்ளிகேஷன் பண்ணுறோம். ரைட், ஓகே சார், பண்ணிட்டோம். அப்புறம் என்ன சார் நடக்கும்? ரைட், நார்மலி இப்போ படித்த நம்ம 3D ப்ரெசன்டேஷனில் கொடுத்த அவுட்லைன் இருக்கிற எல்லா பேஸ்ட்டும் அஃபெக்ட் தி ட்ராப் க்ராப் செக்கிங் பேஸ்ட் அண்ட் லீஃப் ஃபீடர்ஸ் அஸ் வெல் அஸ் ஃப்ரூட் போரர்ஸ் எல்லாத்தையும் எல்லாமே நம்ம ட்ராப் க்ராப்பை அஃபெக்ட் பண்ணும். ரைட், ஸோ ஹியர் வி கோ ஃபார் NPV அண்ட் எக் பேரசிடைட் ஆர் கெமிக்கல் ஆர் இட் வாட் எவர் இட் மேபி எக்ஸெட்ரா அப்படின்னு போட்டுறேன், எக்ஸெட்ரா போட்டுறேன். ரைட், இதெல்லாம் நம்ம இந்த சுற்றி இருக்கிற இந்த கிராப்புக்கு நம்ம அடிக்கணும். ரைட், ஸோ அடித்தா என்ன சார் பண்ணுவோம், என்ன நடக்கும் நெக்ஸ்ட்? ரைட், ஸோ சார் எல்லாம் அஃபெக்ட் ஆன இதையும் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிடுறோம். ஸோ இதில் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிடும். ரைட், டெஸ்ட்ராய் ஆகிடும், நம்ம க்ராப் சேஃப் ஆகிடும். ரைட், ஸோ இப்போ நீங்கள் இப்போ சொன்ன கான்செப்ட் எல்லாம் படித்து பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன கான்செப்ட், ட்ராப் வைக்கலாம், எக் பேரசிட்டை, லார்வல் பேரசிட்டை, ப்ரிடேட்டர், NPV, இன்செக்டிசைட், இது எல்லாமே நீங்கள் இப்போ சொன்ன மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த க்ராப் மட்டும்தான் இப்படி பண்ண முடியுமா ஐடியா? ஓ, இட்ஸ் எ கான்செப்ட், யூ கேன் அப்ளை எனி கைண்ட் ஆஃப் க்ராப்ஸ். ரைட்டா, ஜஸ்ட் அப்ளை ஒரு கான்செப்ட். கம்மிங் டு செர்பென்டைன் லீஃப் மைனர், யூரியோமைசர் ட்ரைஃபோலி, அக்ரோமைசிடி, டிக்டில். ரைட், இம்பார்ட்டன்ட் சிம்டம் இஸ் செர்பென்டைன் மைன்ஸ் ஆன் லீவ்ஸ். இது என்ன சார் பண்ணும்? ஜஸ்ட் ஸ்கிராப் தி குளோரோஃபில் கண்டென்ட் ஆஃப் லீஃப். ஸோ செர்பென்டைன் ஷேப்பை ஸ்கிராப் பண்ணும். ஸோ அதனால் இது பாம்பு போகிற மாதிரி ஒரு சிம்டம் இருக்குது. ஸோ செர்பென்டைன் மைன்ஸ், ஸோ அந்த மைன்ஸ்குள்ளே இட் வில் பியூபேட். ஸோ அதுலேருந்து அடல்ட்டு உடச்சிக்கிட்டு வெளியே வரும். ஸோ அந்த எப்படி லேயர்லேருந்து உடச்சிக்கிட்டு அடல்ட் வெளியே வரும். அடல்ட் இஸ் டிப்டீரியம் ஃப்ளை, சீத பிக்சர், டிப்டீரியம் ஃப்ளை, சீத பியூபேரியம். ரைட், என்ன சார் பியூபேரியம்? ஸோ நம்ம பியூப்பாவில் சுற்றி ஒரு மெட்டீரியல், கவரிங் மெட்டீரியல் இருக்கும். ஸோ ஆக்சுவலி ப்ரெசன்ட் இன் டிப்டீரியான ஆர்டர். ஸோ இட்ஸ் கால்டு பியூபேரியம் எனர்ஜி பேஸ்ட். ஸோ இந்த டிப்டீரியம் ஃப்ளைக் ஜென்ரலி வி கோ ஃபார் ரிப்பலன்ஸ். பெஸ்ட் ஒன் இஸ் எனஸ்கே, பெஸ்ட் ஒன் இஸ் லீஃப் ஃபிட்டிங் கேட்டரபுலர், நம்ம ஸ்கூட ட்ரோலிட்டு வரும். ரைட், ஸோ அதோட சிம்டம் என்ன சார்? ஸோ வரஷியஸ் ஃபீடிங் ஆஃப் லீவ்ஸ், இது அதோட சிம்டம். ரேர்லி இட் வில் அட்டாக் தி ஃப்ரூட்ஸ் அண்ட் காஸ் டேமேஜ் ஆன் ஃப்ரூட்ஸ் அந்த சர்ஃபேஸ், லிசன் சர்ஃபேஸ். ஸோ இதில் என்ன சார் பண்ணோம் அப்படின்னா, ஸ்க்ராப் பண்ணப்போ நல்லா தின்னும். இது எக் மாஸ். ரைட், இட்ஸ் அ மாத், இட் வில் லே எக் அஸ் மாஸ். ஓகேவா? ஸோ இதுலேருந்து எத்தனை லார்வா வந்திருக்குன்னு பாருங்கள். இட்ஸ் லைக் ஏ ஆர்மி, இட்ஸ் அதர்வைஸ் கால்ட் பறைக்குழு ஆர்மி வாம். ஸோ இத்தனை லார்வா ஒரு க்ராப்பாக அட்டாக் பண்ணால் என்ன நிலைமை இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இதுலேயும் இந்த ஸ்போடோப்டரிஸ் ஒரேஷியஸ் லீஃப் ஃபீடர். ஓகேவா? ஓகேப்பா, இட் ஆஸ் சிக்ஸ் இன்ச் ஸ்டார். ஸோ குரூப்பாக தான் எக்லே பண்ணுவாங்க, அதுக்கு பேர் மாஸ், எக் மாஸ். இது சீதி லார்வா, சிடர் க்ரீனிஷ் அண்ட் டார்க் கலர் லார். சீதி பீப்பர் லெஃப்ட் லெஃப்ட் ஒன் இஸ் மேல், ரைட் ஒன் இஸ் ஃபீமேல். ஸோ எப்படி ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுனா, ஃபீமேல் இஸ் சென்ட்ரலி பிகர் சைஸ், சென்ட்ரலி பீப்பிட் இன் சாயில் லைக் எலிகோர்பா. ஸோ இதில் ஐடென்டிஃபிகேஷன் மார்க், டார்க் ஃபோர் விங் வித் ஒயிட் பேண்ட்ஸ் ஆர் ப்ரௌன் பேண்ட்ஸ், பேல் ஒயிட் கலர் ஹேங் விங்ஸ் வித் கோல்டன் பார்டர் ஆர் கோல்டன் மார்க்கிங் இன் பார்டர்ஸ் ஆஃப் ஹேங் விங் பெக்யூலியர் மார்க் ஃபோர் ஸ்போடோப்டர். ரைட், ஹியர் வி கோ ஃபார் கேஸ்டரஸ் ட்ராப் கிராப். ரைட், த ஃப்ளட்டிங் இஸ் எ மேஜர் ப்ராக்டிசஸ் ஃபாலோடு ஃபார் கண்ட்ரோல் ஸ்போடோப்டர். ஸோ நம்ம பார்த்துருப்போம், பீபேஷன் இன் சாயில், ஸோ ரைட்டாக சாயில் தான் பிபேட் ஆகுது. ஸோ அதுக்காக ஃப்ளட்டிங் பண்ணால் ஸோ பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். லைட் ட்ராப் ஒன் பெர் ஹெக்டர், ஃபெரோமோன் ட்ராப் 12 பெர் ஹெக்டர், ஸ்போடோலூர் ஆர் ஃபெரோடின். ஹேண்ட் பிக்கிங் இன் கலெக்ஷன் டெஸ்ட்ராய் தி எக் மாஸ். ஸோ எக் மாஸ் நம்ம பார்க்கும்போதே டெஸ்ட்ராய் பண்ணிட்டா வெல் அண்ட் குட். ரைட், இன் NPV த சேம் ரேட் வித் சுகர் க்ரூட் சுகர் ப்ளஸ் டீபா. ரைட், பெயிட், வாட்ஸ் த பெயிட்? ரைட், பெயிட் ஆல்ரெடி நம்ம 202 கோர்ஸில் நான் சொல்லியிருக்கேன்.
தட் இஸ் சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் வைக்கிறது, ரைட்? பெயிட் சாப்பிட்ற பொருளான ரைஸ் பிரான், மொலாசஸ், ஸோ இது கூட கார்பாரில் விஷம், ஸோ அதை கலந்து வைக்கிறோம், ஃபீல்டு சுற்றி வைக்கிறோம், டேக்டஸ் பெயிட் சாப்பிட்டு செத்து போயிடும். ஓகே, அண்ட் இன்செக்டிசைட் குளோரிபைரிக்கோஸ், டைக்ளோரோவாஸ், ஸோ இது வந்து லீஃபையும் அட்டாக் பண்ணும், ஃப்ரூட்டையும் அட்டாக் பண்ணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இங்கே பெஸ்ட் ஒன் கோஃபோ சிஸ்டமிக் அண்டு காண்டாக்ட் இன்செக்டிசைட். ஓகேவா, கமிங் டு செகண்ட் பெஸ்ட், ஒயிட் ஃப்ளை, பெனிசியா டபாசி. ஸோ வெக்டர் ஆஃப் லீஃப் கர்வ் வைரஸ், ஃபேமிலி அலைரோடிடி, ஆர்டர் ஹெமிஸ்ஃபியர், ரைட்? ஸோ இது என்ன சார் பண்ணுவோம், லீஃப் கர்வ்லாம் இருக்கும், ரைட்? எல்லோ சிம்டம் இருக்கும், ஏன் சிம்டம், மேஜர் சிம்டம். ஓகே, குளோரோட்டிக் ஸ்பாட்ஸ் ப்ரெசென்ட் இன் லீவ்ஸ், சி தி பிக்சர் ஆஃப் ஏக், நார்மலி பியர் ஷேப் ஏக்ஸ் எல்லோ கலரில் இருக்கும், லீஃபுக்கு அடியில் எல்லோ கலரில் இருக்கிற பியர் ஷேப்டு ஏக்ஸ். ஓகேவா, சி தி நேம், ஓவர் ஸ்கேல் லைட் க்ரீனிஷ் ஒயிட் நேம், பீபே. ஸோ நிம்போட கொஞ்சம் பெருசாக இருக்கும், வித் டார்க்காக இருக்கும், தட் இஸ் கால்டு பீபே. ஸோ என்ன சார் செகண்ட் பேஸ்ட்லேருந்து சார் பீப்பேலாம் வருது அப்படின்னா, ஒயிட் ஃப்ளை இஸ் எக்ஸம்ஷன். ஓகேங்களா, இதில் பீப்பிள் ஸ்டேஜ் இருக்கு, ரைட்? அடல்ட் ஒயிட் டீனி ஸ்கேல் லைக் அடல்ட், சி த பிக்சர். ஸோ ஹெட் தோராக்ஸ் மட்டும் ஆரஞ்சு கலரில் இருக்கும், இது எல்லாம் ஒயிட் கலரில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்பைரலிங் ஒயிட் ஃப்ளை. ஸோ முன்னாடி பார்த்தா நார்மல் ஒயிட் ஃப்ளை பென்சேட் அபாசி, இப்போ பார்க்கறது ஸ்பைரலிங் ஒயிட் ஃப்ளை அலைரோடிகஸ் டிஸ்பர்ஸ்கஸ் அலைரோடிடி நியூட்ரல். சி த சிம்டம், ஸ்பைரலிங் ஒயிட் சிம்டம் காஸ் டவுன் லீவ், அதோட பெக்லியர் சிம்டம். சிம்டம்லாம் இந்த ஸ்பைரலிங் சிம்டம் தவிர மீதி எல்லாம் சேம் அஸ் பெமிசேட் அபாசி, ரைட்? ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணலாம், ஸோ செகண்ட் பெஸ்ட் கோ ஃபார் சிஸ்டமிக் இன்செக்டிசைட், யூஸ் ஸ்டிக்கி ட்ராப், எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் அந்த ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப் ட்ராப் அட் த ரேட் ஆஃப் 15 பர் ஹெக்டர். ஓகேவா, ஸோ இங்கே நார்மலாக லோக்கலில் ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுறாங்க, 10 பர் ஏக்கருக்கே யூஸ் பண்ணுறாங்க, ஸோ அப்படியே யூஸ் பண்ணுவோம், ரைட்? நெக்ஸ்ட் ஃபோர்ஸ் ஃபிஷ் ஆயில் ரெசின் சோ 17.5 kg பர் ஹெக்டர். கெமிக்கல் மீத்தில் டெமேட்டான், ஸோ மீத்தில் டெமேட்டான், ஸோ போத் செகண்ட் போத் சிஸ்டமிக் அண்ட் காண்டாக்ட் இன்செக்டிசைட், ஸோ அதனால் இதுக்கு யூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்கரேஜ் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் பேரசிட்டைன்னு சொல்லியிருக்காங்க, எரெக்டோமோசரஸ் மேசி அண்ட் ப்ரிடேட்டர் ப்ரூமஸ் ஸ்பீஷிஸ் அண்ட் கிரைசோபெர்ல. நெக்ஸ்ட் த்ரிப்ஸ் டபாசி, த்ரிபிடே, தைசனாப்டர், ஹியர் போத் நிம்ப் அண்ட் அடல்ட்ஸ் லேசர் அட் தி டிஷ்யூ, ஸோ எப்படி சேவ் பண்ணும், ஹியர் போத் நிம்ப் அண்ட் அடல்ட்ஸ் ஹேவிங் செகண்ட் டைப் ஆஃப் மாக் பார்ஸ், சி தி பிக்சர், சி தி லீஃப், இர்ரெகுலர் ஸ்கிராப்பிங் ஆஃப் லீவ்ஸ், ரைட்டா, இட் வில் காஸ் சில்வரி சிம்டம். ஸோ அடுத்து என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இட் வில் காஸ் கேர்லிங் சிம்டம், பிக்சர் பாருங்கப்போ கேர்லிங் சிம்டம் அண்ட் இர்ரெகுலர் கிராப் வித் சில்வரி அப்பியரன்ஸ், இட்ஸ் எ பெக்யூலியர் ஐடென்டிஃபிகேஷன் ஃபார் த்ரிப்ஸ் அட்டாக். அண்ட் கமிங் டு நெக்ஸ்ட் ஸ்பீஷிஸ், ஃபிரான்கினெல்லா ஸ்குட்ஸி, ரைட்? இட்ஸ் அ ஃபிரான்கினெல்லா ஸ்குட்ஸி, இட்ஸ் எ ரீசன் ஃபார் டொமேட்டோ ஸ்பாட்டட் வில்ட் வைரஸ், மேஜர் வெக்டர் இன் டொமேட்டோ, ஸ்பாட்டட் வில்ட் வைரஸ். ஓகேங்களா, மற்றபடி சேம் லைக் நம்ம த்ரிப்ஸ் டபாசி. கமிங் டு நெக்ஸ்ட் ஃப்ரூட் செகண்ட் மாத், இடியோசிமோ ஃபுல்லோனிக்கா, இடியோசிமோ மட்டர்னா, இடியோசிமோ ஆன்சிலா. ஸோ முன்னாடி இந்த ஜீனஸ் ஆத்ரீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, ஸோ அது நிறைய புக்ஸ் நோட்ஸில் ஆத்ரீஸ்னா இருக்கும், ரைட்? ஸோ இதில் என்ன சிம்டம் பார்த்தீங்கன்னா, போத் அடல்ட் அண்டு லார்வா வில் காஸ் டேமேஜ் ஆன் க்ராப்ஸ். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இஸ், ஸோ ஒன்லி அடல்ட் மாத் கேன் காஸ் ஏ டேமேஜ் ஆன் க்ராப் பிளான்ஸ். ஓகேங்களா, வேறு எந்த அடல்ட் மாத்தும் டேமேஜ் காஸ் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இல்லை, எக்ஸப்ட் ஆத்ரீஸ் ஜீனஸ். ஓகேவா, இதில் மூணு ஜீனஸ் இருக்குப்போ, ரைட்டா, ஃபுல்லோனிக்கா, மட்டன்னா, ஆன்சில. ஸோ அதுதான் இங்கே சொல்ல போகிறோம். சிம்டம் இஸ் டிஃபோலேஷன், சிம்டம் இஸ் டிஃபோலேஷன், ஹெவி டிஃபோலேஷன். ஸோ அது வந்து அடல்ட் என்ன பண்ணணும்னா, சக் த பிளான் பாட்ஸ் எஸ்பெஷலி ஃப்ரூட்ஸ். ஓகேங்களா, ஸோ இதில் ஹோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹோஸ்ட் ஆஃப் ஃப்ரூட் சக்கிங் மாத் இஸ் வீட்ஸ் லைக் டினோஸ்போரா கார்டிஃபோலியா அண்டு காக்குலஸ் பெண்டுலஸ். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் ஹோஸ்ட் பிளான்ட், வீட் ஹோஸ்ட். ஸோ இதை நம்ம டெஸ்ட் பண்ணாலே மேஜராக கண்ட்ரோல் ஆகிடும் இந்த பெஸ்ட். ஓகே, ஸோ இது எப்படி சார் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது, இந்த பெஸ்ட் இருக்குது, ஸோ இது எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம், ஹைண்ட் விங்கில் டாட்ஸ் இருந்ததுன்னா, ஹைண்ட் விங்கில் டாட் இருந்ததுன்னா வேறு எந்த ஸ்பீஷிஸும் மட்டர்னா ஸ்பீஷிஸ். ஓகே, ஃபுல்லோனிக்கு அண்ட் ஆன்சில் ரெண்டுத்துக்குமே காமன் ஐடென்டிஃபிகேஷன் இஸ் கமா ஷேப் மார்க்கிங் ஆன் ஹைண்ட் விங்ஸ். ஸோ இதுதான் காமன் சிம்டம், காமன் ஐடென்டிஃபிகேஷன் கீ ஃபார் ஃபுல்லோனிக்கு அண்ட் ஆன்சில். ஸோ அதுக்கப்புறம் எப்படி சார்
டிஃப்ரென்ஸ் பண்ணுறது ஃப்ளோனிக்கு அண்ட் ஆன்சிலான்னு சொல்லி பார்க்குறப்போ ஃபோர் விங்க் வச்சு தான் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ஃபோர் விங் ஃபுல் டார்க் வித்து மூணு டாட்ஸ், இந்த மூணு டாட்ஸ் சைஸ் வேரி ஆகும் ஸ்பீஷிஸ் தகுந்த மாதிரி. அப்படி இருந்துச்சுன்னா தட் இஸ் ஃபுல்லோனிக்கல். அவர் அப்படி இல்லை ஃபோர் விங் ஃபுல்லாக டார்க்காக இருந்துச்சுன்னா தட் இஸ் ஃபுல்லோனிக்கல். அப்படி இல்லை சார், ஃபோர் விங்கில் ஒயிட் பேண்ட் இருந்துச்சுன்னா தட் இஸ் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்ட்ரைப்டு மீலி பக். ஸோ அது என்ன சார் ஸ்ட்ரைப்டு மீலி பக்? ஸோ இட் ஹேஸ் என் நம்பர் ஆஃப் ஸ்ட்ரைப்ஸ் ஆன் த பாடி. ஸோ பெக்குலர் சிம்டம் ஃபோர் ஐடென்டிஃபிகேஷனும் மீலி பக். ஸோ அப்புறம் என்ன சார் எப்படி இருக்கும்? ட்விக்ஸ் ஃபுல்லாக மாவு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இட் இஸ் கால்டு மாவு பூச்சி, ரைட்? ஹேர் எங்கோன்ஸ் ஆர் கால்டு கிராலர்ஸ், ரைட்? எங்கோன்ஸ் வந்து எல்லோஷ் டு பேல் ஒயிட் இன் கலரில் இருக்கும். நெக்ஸ்ட் அடல்ட், அடல்ட் மேலில் விங் இருக்கும், ஃபீமேலில் விங் இருக்காது, ரைட்? இட்ஸ் அ பெக்குலியர் ஐடென்டிஃபிகேஷன். லாஸ்ட் பெஸ்ட் வந்து டொமேட்டோவில் இன்வாசிவ் பெஸ்ட், அதை பார்க்க போகிறோம். டியூட்டோ அப்சலூட்டோ செலிச்சிடி லிப் டாக்டர் ஸ்பின்வோர் சிம்டம் ப்ரெசன்ட் ஆன் ஃப்ரூட்ஸ். ஸோ இதான் வந்து பின்வோமோட பெக்குலியர் சிம்டம். ஸோ அதுக்கப்புறம் இட் வில் காஸ் டேமேஜ் இன் லீஃப் ஆல்சோ. ஸோ எப்படி இருக்கும்னு பாருங்கள், பிக்சரை பாருங்கள், ரைட்? அடல்ட். ஸோ லாஸ்ட் இயர் ஸ்டோர்டு ப்ராடக்ட் பெஸ்ட்டில் நீங்கள் ஆங்கோமாஸ் கிரெயின் மால்ட்டை படிச்சிருப்பீங்க, சேம் செடிச்செடி ஃபேமிலி. ஸோ அந்த ஃபேமிலியில் வர சேம் ஸ்பீஷிஸ் ஆக்சுவலி இன்வாசிவ் பெஸ்ட். ஸோ அதை பார்க்குறதுக்கு ஆங்கோமாஸ் கிரெயின் மால்ட் அஞ்சு அந்த பூச்சி மாதிரி. ஸோ இது எங்கெங்கெல்லாம் டேமேஜ் காஸ் பண்ணுதுன்னா பட்ஸ், யங் ஃப்ரூட்ஸ், ஸ்டெம்ஸ், லீவ்ஸ், ஸோ எல்லாத்துலேயும் ஹெவியாக லாஸ் காஸ் பண்ணணும், டேமேஜ் காஸ் பண்ணுது. நெக்ஸ்ட் இட் கேன் காஸ் அப் டு 90% லாஸ் ஆஃப் ஃபீல்ட் அண்ட் ஃபுட் குவாலிட்டி அண்ட் கிரீன் ஹவுஸ் அண்ட் ஃபீல்டு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இதை நான் இம்பார்ட்டண்டாக சொல்லியிருக்கேன் 3D ப்ரெசன்டேஷனில் கூட. ஸோ புட் யுவர் கான்சன்ட்ரேஷன் யுவர் கான்சன்ட்ரேஷன் ஆன் தி பியூர் டூட்டோ அப்சல்யூட்டாக பெஸ்ட். ஸோ இது எப்படி வேணாலும் மிச்சமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சிதியில் பயாலஜி ஆஃப் டூட்டோ அப்சல்யூட்டாக இந்த லார்வா ஸ்லைட் எல்லோ இன் கலர், ஹேட் சேனல் ஃப்ரெஷ் லார்வா லைட் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ மெச்சூர் லார்வா டார்க் க்ரீன் கலரில் இருக்கும், ரைட்? அண்ட் அப்புறம் அப்படி சார் ஈஸியாக கண்டுபிடிக்கிறது, ஏகப்பட்ட லார்வா இருக்குது டொமேட்டோவில். ஹேர் டார்க் பேண்ட், ரைட்? ப்ரெசன்ட் போஸ்டேல் டு ஹெட் இஸ் ஏ பெக்குலர் ஐடென்டிஃபிகேஷன் மார்க், ஓகேவா? ஒரு டார்க் பேண்ட் தலைக்கு பின்னாடி இருக்கும், ரைட்? ஹேர் பியூபேஷன் டேக்ஸ் பிளேஸ் இன் சாய் அண்ட் லீவ் சர்ஃபேஸ் அண்ட் வித்தின் மைண்ட்ஸ் ஆஃப் அஃபெக்டட் பிளான்ட் பார்ட்ஸ். ஸோ இதை நல்லா கவனிங்க. டொமேட்டோ ஸோ நிறைய இம்பார்ட்டண்ட் பெஸ்ட் பீபேஷன் சாயில் தான் இருக்குது. ஸோ அதனால் இட் வில் பி எஃபெக்டிவ் கண்ட்ரோல் இஃப் யூ ஃபோக்கஸ் ஆன் சாயில் ஆப்ரேஷன். ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன், ஸோ கோ த்ரூ தி கண்ட்ரோல் ப்ராக்டிசஸ் ஃபார் ஃப்ரூட் போரர்ஸ், செர்பன்ட் அண்ட் லீஃப் மைனர் அண்ட் ஒயிட் ஃப்ளை. ஸோ இதில் த கான்டாக்ட் அண்ட் சிஸ்டமிக் இன்செக்டிசைட் லிசன். ஃப்ரூட் போரருக்கு இவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிற இது பார்த்தீங்கன்னா ஃபேசோலின் குயின் ஆல்ஃபாஸ். ஃப்ரூட் போரர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள், ஃப்ரூட் போரருக்கு நீங்கள் சிஸ்டமிக் இன்செக்டிசைட் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. பட் ஆனால் இங்கே ஸோ இந்த ஸ்லைடில் ஃபேசோலின் குயின் ஆல்ஃபாஸ் கான்டாக்ட் இன்செக்டிசைட் கொடுத்துருக்காங்க ஃபார் ஃப்ரூட் போரர், ரைட்? ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கிடச்சிடும். பிகாஸ் ஃபஸ்ட்டு ஃபோர் இன்ஸ்டார் வரைக்கும் இட்ஸ் எ லீஃப் ஃபீடர், ரைட்டா? ஸோ அதனால் அவங்க குயின் ஆல்ஃபாஸ் அப்புறம் ஃபேசோலின் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த ஸ்டேஜில் நாலு இன்ஸ்டாலையும் நம்ம கட்டுப்படுத்திட்டு ஸோ நீ நாட் டு கோ ஃபார் சிஸ்டமிக் இன்செக்டிஸ். இல்லை சார் அப்படியும் இல்லை, சில இடத்துல வந்து டைமெத்தியூட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சிஸ்டமிக் இன்செக்டிசைட் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அது ஃபஸ்ட்டு ஃபோர் இன்ஸ்டால் வரைக்கும் அவங்க கவனம் செலுத்தலையா சார் அப்படின்னா கிடையாது. டைமெத்தியூட் பார்த்தீங்கன்னா போத் சிஸ்டமிக் அண்ட் கான்டாக்ட் இன்செக்டிசைட். ஸோ அதனால் அப்படியும் கொடுத்துருப்பாங்க. And coming to sucking pest number white fly, okay, white fly. So white fly ku avanga enna kuduthirukanga pathina dimethyl, okay, dimethyl and thiamethoxam malathion, okay. Dimethyl is both systemic and contact insecticide, thiamethoxam number systemic insecticide la varum. So apuram leaf miner, serpentine leaf miner. So idhukku normala NSK recommend pannirukanga, ரைட்டா? ஸோ நீங்கள் இந்த கெங்கெங்கெல்லாம் கெமிக்கல் கொடுத்துருக்காங்களோ பெஸ்ட்டுக்கு, ரைட்டா?
ஸோ அந்த கெமிக்கல் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம காண்டாக்ட் இன்செக்டிசைட் சிஸ்டமிக் இன்செக்டிசைட் ஆர் போத் சிஸ்டமிக் அண்ட் காண்டாக்ட் இன்செக்டிசைட் ஸோ அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிங்கனாலே யூ கேன் கெட் எ கிளியர் ஐடியா அபவுட் இன்செக்டிசைட் ஸோ நீங்கள் கிளியராக நீங்கள் தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் ஸோ எக்ஸாம்லேயும் நீங்கள் ஈஸியாக திங்க் பண்ணி எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ரைட் இந்த ஸ்லைட்ஸ் நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன் ஜஸ்ட் கோ த்ரூ இட் ஹியர் ஐ என் மை ப்ரெசன்டேஷன் தேங்க்யூ